ஹாய் எவ்ரி ஒன், வெல்கம் டு மித்து மாமா. இன்னைக்கு மித்து மாமால எல்ஜி ஃப்ரண்ட் டோர் வாஷிங் மிஷின் எப்படி க்ளீன் பண்ணணும்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இதுக்காக நீங்கள் ஷோரூமில் கால் பண்ணி கேட்டிங்கன்னா ஒரு பேக்கெட் தருவாங்க. அந்த பேக்கெட்டை வந்து நம்ம நார்மலாக லிக்விட் ஊற்றுவோம்ல, அதில் போட்டுட்டு மிஷின் ஆன் பண்ணிவிட்டு டப் கிளீன்கிற ஆப்ஷனை வந்து ஒரு 2 செகண்ட் அழுத்தி பிடிச்சிங்கன்னா 1 மணி நேரம் 23 நிமிஷம் காட்டும். அதை வந்து ஃபுல்லாக க்ளீன் ஆகி மிஷின் ஆஃப் ஆனதுக்கப்புறமா கீழே வந்து சின்ன டோர் மாதிரி இருக்கும். அதை ஓப்பன் பண்ணிங்கன்னா அதில் ப்ரொசீஜர் எல்லாம் போட்டிருப்பாங்க, இது எப்படி க்ளீன் பண்ணணும்னு சொல்லிட்டு. அந்த டியூபை கழட்டி விட்டிங்கன்னா அந்த தண்ணி வெளியே வரும். அதுக்கப்புறம் உள்ளே வந்து சின்னதாக ஒரு லாக் மாதிரி இருக்கும். அதை கழட்டிங்கன்னா நிறைய அழுக்கு இருக்கும். அதை ரன்னிங் வாட்டர்ல கழுவிட்டு மறுபடியும் உள்ள வந்து ஃபுல்லா ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிங்கன்னா நிறைய அழுக்கு இருக்கும். நான் தொடச்சு முடிச்சுட்டு மறுபடியும் அந்த கீ எல்லாம் வந்து உள்ள இன்செர்ட் பண்ணி டியூப்ல இன்செர்ட் பண்ணிட்டு நீங்க வந்து க்ளோஸ் பண்ணீங்கன்னா வாஷிங் மிஷின் சுத்தமா சூப்பரா க்ளீன் ஆயிரும். அதுக்கப்புறமா வந்து நீங்க ஃபுல்லா ஸ்ப்ரே பண்ணி தொடச்சிக்கலாம். அதுக்கு லிக்விட் ஊத்துறது, கம்ஃபர்ட் ஊத்துறதுலாம் நல்லா கழுவிட்டு ஃபுல்லா ஸ்ப்ரே பண்ணி ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சு எடுத்துடலாம். உள்ள வாஷிங் மிஷின் நல்லா க்ளீன் ஆயிருக்கும். அந்த டோரு, அந்த க்ளோஸ் பண்ற இடம், அந்த ரப்பர்லாம் க்ளீன் ஆயிருக்கு, அதெல்லாம் நல்லா தொடச்சிருங்க. நம்ம சேனல் தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.